ஹலோ கைஸ், வெல்கம் டு முகேஷ் கேமிங் தமிழ். நான் முகேஷ். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேட்டு இருந்த நூப் பிராக். ஆமாம் கைஸ், நூப் பிராக்னா அதாவது ஓடுற எனிமையை கழுத்தில் அடிச்சு எப்படி கக்குள்ள உட்கார வச்சு தான் பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட இது பேசணும்னு நினச்சிக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப். எல்லாருமே எலைட் பாஸ் போடாமல் உட்காந்துருப்பீங்க மிஸ்ட்ரி ஷாப்புக்காக. பட் ஆனால் இந்த மிஸ்ட்ரி ஷாப்பு எல்லாரையும் காவ வாங்கிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எலைட் பாஸே இல்லை. ஓகே கேஸ், நம்ம ட்ரையோ லக்ஸ்ன்னு இருக்குது. நம்ம எவ்வளோ லக் அடிக்குதுன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். வந்துடுறான் போடு. 90% லக்கு. உங்களுக்கு எவ்வளோ லக் அடிச்சு கீழே கமெண்ட் பண்ணுறேங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், இது என்ன ஆஃபர் கொடுத்துறாங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டு போயின்னே இருக்கலாம். இந்த ட்ரெஸ்ஸு கேரக்டரு பேக் தான் ஒரு ஒர்த்லெஸ் தான். இது நேம் சேஞ்சுக்கெல்லாம் கொடுத்துக்கிறானுங்க. 130 கொடுத்தானுங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு 150 ஒர்த்து தான். மேலே 10 டைமண்ட் எதாவது டாப்அப் பண்ணிட்டேன். இது அன்லாக் ஆகிடும். ட்ரெஸ்ஸு ஒர்த்து தான். அப்புறமா இந்த ஓச்சர்லாம் இருக்குது. லக்கி ராயல் ஓச்சர்லாம் இருக்குது. இன்குபேட்டர் ஓச்சர்லாம் இருக்குது. அது என்னென்னா 20 டாப் 20 வரைக்கும் வாங்கலாம். அது வேணால் வாங்கி யூஸ் பண்ணலாம். அது கொஞ்சம் ஒர்த்து தான். ஓகே கைஸ், இன்னும் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் கிளிக் பண்ணுறேங்க. இன்னும் வீடியோ லைக் போட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கேஸ், இந்த வீடியோ முன்னாடி நீங்கள் எல்லோரும் இன்ட்ரோ பார்த்து தான் வந்துருப்பீங்க. அந்த இன்ட்ரோ எப்படி இருந்தது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் படிச்சுக்கிறேன். ஓகே, நம்ம எப்படி நூப் மாதிரியே இருக்குமா? நான் ஏற்கனவே நூபு தான். இவங்க மலர் தான் பார்த்து சீக்கிரம் வாங்கடா. அப்போலாம் வந்துடுச்சு. சரி கேஸ், மவுண்டி டோக்கன் நம்ம போட்டுப்போம். அப்போ தான் நம்ம வெஸ்ட்டு கிடைக்கும். வெஸ்ட்டு இருந்தால் தான் கொஞ்ச நேரம் நூபாக நடிச்சு நம்ம வாங்கிட்டு அவர் அடிக்க முடியும். வாங்க, நம்ம இப்போ பீக்கில் இறங்கிடுவோம். பீக் அந்த ஓட்டை வீட்டே இறங்கிடுவோம். எல்லோரும் அந்த ஓட்டை வீடு அதுதான் சொல்லுவீங்க. ஐயோ, இந்த பேக் டிஃபால்ட்டாக வச்சிட்டனே, நான் பண்ணுறது. சரி பரவாயில்ல, வாங்க பேக்கை தூக்கி போட்டு விளாட்ருவோம். இறங்கினோடனே எமௌண்ட் ஏற்றிடுச்சு அவனு போடு தயிர். ஏன்னா வேறு சேனல்லாம் டைலாக்லாம் சொல்கிறேன்னு கேட்காதீங்க. ஏன்னா அந்த சேனல் எனக்கு ஃபேவரட் தான். ஓகே, உள்ள ஒரு க்ளோவல் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச ஸ்னைப்பரோட அட்டாச்மெண்ட்டோடு இருக்குது. போடுறோம் தைக்கிட போடு இந்தா வச்சிக்கோ. வாயில் வடை போடலாம். க்ளோவால் எடுத்து வச்சுப்போம். வேறு இங்கே கிடக்குது. க்ளோவால் எடுத்தாச்சு. தலைவரே இருங்க, தலைவரே வரேன். வந்து தலைவர் நெத்திலே இன்னொரு பொட்டு வச்சுட்டு போகிறேன். வாங்க குட்டி, எங்கே இருக்கீங்க சொல்லுங்க. தலைவர் தோற்காரு. நம்மளை பார்த்து இவன் பயந்து ஓடுறான். டேய் நான் நூபுடா, என்னை பார்த்து பயந்து ஓடுறேன். என்ன வச்சுக்கோ. ஓகே, நம்ம பட்டு நீங்கள் லூட் டெஸ்ட்டு போயிட்டே இருப்போம். அடுத்த லொக்கேஷன் எது பார்த்தீங்கன்னா இந்த கீழ் வீடு, டீக்கோட கீழ் வீடு தான் அங்கே சொல்லுவோம். ஓகே, இங்கே எப்படி ஒருத்தர் இருப்பான். லூட்டெலாம் எடுத்துப்போம். சொன்ன மாதிரி அங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்க. ஏன்னா இப்போ டப்பிங் தான் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு ஏற்கனவே தெரியும் அங்கே ஒருத்தர் இருப்பான்னு. மறக்காமல் அதிகமாக திட்டாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்னைப்பராலே போட்டுருவோமா? ஐயோ பார்த்துட்டான். ஓகே கைஸ், அவன் மேலே இருக்கிறது எப்படியே பார்த்துட்டான். நம்ம அவன் வீட்டு உள்ள நேராகவே மண்டையில் போய் போட்டுருவோம். மண்டையை போல தான் உள்ளே இருக்க மசாலா எடுக்க போகிறோம் இன்றைக்கி நம்ம. ஓடுறா போடா ஓடுங்க. லேண்ட் வச்சுருக்கான். நல்ல வேலை, இந்த டேமேஜ் ஆகலை. காட் கிரேஸ். வச்சுக்கோ. அவனா நைஸ். அவன் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டான் நம்ம நூறு. ஏன்னா சைபர் வைஸ் அடிக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டான். ஓகே, நம்ம மெடிக்கேட் போட்டு இந்த கிளம்புவோம். ஏன்னா
26 பேர் தான், 17 பேர் தான் இருக்கானுங்க. ரேங்க் பண்ணதுக்கு ஆள் வேணும்ல. ஒரு கார் கிடைக்கிறதெல்லாம் இவன் எடுப்பான். அந்த கார்லாம் எடுக்கிறதே வேஸ்ட் தான். நான் ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஃபயர் விளாடும் போதெல்லாம் அந்த கார்லாம் எப்படி வேறு லெவலில் எல்லாருமே அதான் எடுத்துருந்தானுங்க. அதை வந்தாலே அபூர்வம். இப்போ யாராவது மதிக்கத்தில் மேலே தோற்கானே நான் எப்போயோ போட்டிருப்பேன். சரி மூவ் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் தான் சொல்லிட்டு நான் பண்ணேன். நான் உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயர்னு, எப்படிலாம் அடிப்பேன்னு உங்களுக்கே தெரியும். ஸ்னைப்பர் வச்சு கேவலமான பில்டப் தேவையா பாஸ்? பில்டப் பண்றணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். இதுங்க அவன் படிக்கட்டிலே வேறு போய் மூக்கில் குத்தணும். கொய்யால ஏறா வரேன் ஆனால் ஏற முடியல. ஐயோ ப்ரோ பிளேயர்லாம் பில்டப் போட்டேனே. இதரா தலைவரை வரேன்டா. மாதிரியே நடக்கும். ஃபஸ்ட்டு வச்சிக்கோ இருந்தா வச்சிக்கோ. செத்து போடான் நாயே. கைஸ் இங்கே எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் ஸ்டோரி கேம்ஸ் தெரியுமா, வந்து பிசி கேம்ஸ் அதெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும், என்னென்ன கேம்ஸ்லாம் பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா இது ஒரு கெட்டப்பில் வந்துடுன்னு கேட்காதீங்க. இது வேறு வீடியோ, அந்த கிளிப் எடுத்து இதில் போட்டேன், வச்சுக்காதீங்க. அப்படியே நம்ம கீழே போவோம். ஒருத்தனே காணும். நம்ம வீடு இருக்கும்போது ஒருத்தவங்க வர மாட்டான். என்ன ஹெல்மெட்டாக அவனுக்கு. ஐயோ இன்னைக்கு வீடியோவுக்கு போயிட்டாவா அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வராரு. வாடா வாடா. ஐயோ பார்த்துட்டானே ஓடுறோம். நான் வீட்டில் விட்டுக்குன்னு. ஐயோ பக்கம் ப்ரோ பிளேயர் மாதிரி இருக்கிறான். ஃபஸ்ட் அவன் அடிப்பானா நம்ம அடிப்போமா யாருக்கு தெரியும். தலைவர் குழந்தை கட்டுறான். வச்சிக்கோ. ஐயோ காலையை பண்ணியே. மாமா அவரே தூக்கி போட்டுனாரு. இதுதான் வரேன் கொய்யா பாம்பு. வச்சிக்கோ. நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா. டேய் வாங்க வாங்க வாங்க. அந்த நாய்கிட்ட லூட் அடிச்சுன்னா சரசம்னு போயிடும். சாரி பிளேயர், இந்த வீடியோ பார்த்துருந்தா மன்னிச்சிங்க. இங்கே ஒருத்தர் நூப்பு இருக்கார் பார்த்தீங்களா. நான் இவன் சுட்டா நம்மள சுட மாட்டேங்கிறான். நம்மளுக்கு தான் நூபாக இருப்பானா. என்ன சுடவாடா. நான் அம்மா ஓடுறான் என்ன பார்த்து. இன்னும் அங்கே எதுக்கு ஓடுறான். ஓ உதம் வாங்குறதுக்கா. எல்லாம் இருப்பான். எங்கே கடி வாங்கிட்டாரு. ஓகே வச்சுக்கிறா. மாதிரியே நடக்கிறானா. அவன் நம்ப மாட்டான். நான் ஈகிறைய அடிக்கிறது அவன் நம்ப மாட்டான். இதை வச்சுக்கோ. ஓகே ஊட்டி பட்டு பட்டு லூட் அடிப்போம். பேகை தூக்கி வெளியே போட்டுருவோம். அதை பார்த்தா அந்த ஸ்கின்னை பார்த்தாலே நம்மளை ப்ரோ பிளேயர்னு நினச்சிக்கிறானுங்க. ப்ரோ பிளேயர்னால பெரிய பிளேயர்னு நினச்சிக்கிறானுங்க. அங்கே பார்த்தீங்களா சிவப்பு கலர் பக்கெட்டு எப்போது பார்த்தீங்களா எந்த பாத்ரூம்லேயே திருடி எடுத்தாந்து மண்டையில் கொத்தி வச்சுக்கிறான். பக்கெட் பண்ணி வர வெயிட் பண்ணுறான். இன்னும் இந்த வீடியோ லைக் போட்டுருங்க. ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காமல் பண்ணுறேங்க. வரடா இறோம் வாயிலே வட சொல்கிறேன். இறா இந்தா வச்சிக்கோ. வாயிலே வடைய வச்சிக்கோ. இந்தா ஓகே கைஸ், இதோட நம்ம அடுத்த வீடியோவை பார்க்குறோம். ஓகே பை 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 பை.